Hello friends, welcome to my channel Tasty Eats. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் ஒரு தாபா ஸ்டைல் சிக்கன் கிரேவி. இது வந்து ஃபுல்காக்கு, சப்பாத்திக்கு, நான்க்கு, பரோட்டாக்கு, ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதற்கு தேவையான பொருட்கள் செய்முறை விளக்கம்லாம் பார்க்கலாம் வாங்க. 500 கிராம் சிக்கன் போனோட எடுத்துட்டு இருக்கேன். வரமிளகாய் ஒரு 15, இது காரம் இருக்காதுங்க. நான் பேடிகை குண்டூர் நீங்க சொல்வாங்க. அதனால 15 எடுத்துட்டு இருக்கேன். நம்ம ஊர் மிளகாய்னா ஒரு 6-8 எடுத்துக்கோங்க போதும். முந்திரி 10, பெரிய வெங்காயம் 2 நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், ஆயில் 3 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், கஸ்தூரி மேத்தி 1/2 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு முந்திரி, காய்ந்த மிளகாய் இது ரெண்டையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ண முந்திரியும் வரமிளகாயும் அரைச்சிக்கலாம். இப்போ முந்திரி வரமிளகாய் அரைப்பட்டுடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேங்க, ஹீட் ஆகிடுச்சு. ஆயில் விட்டுடலாம். ஆயில் சூடான பிறகு வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா இந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போயிடுச்சு. இந்த டைம் மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், தனியாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் இந்த ராஸ்மெல் போயிடுச்சு. இந்த டைம் சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ சிக்கன் கூட மசாலாலாம் நல்லா கோட் ஆயிடுச்சு. இந்த டைம் அரைச்சி வச்சிருக்கிற முந்திரி, காய்ந்த மிளகாய், தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி கொஞ்சம் கொதி வருதுங்க. இந்த டைம் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ சிக்கன் குக்காக விட்டுறலாம். லிட்டு போட்டு மூடி வச்சு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் வெந்துருச்சான்ட்டு. பாருங்க, சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் கஸ்தூரி மேத்தி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாபா ஸ்டைல் சிக்கன் கிரேவி ரெடிங்க. இப்போ சுவையான தாபா ஸ்டைல் சிக்கன் கிரேவி ரெடி. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.